வணக்கம் பீப்புள்ஸ், எல்லாத்தையும் பார்த்து ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் வெளியில் போகாதீங்கன்னு சொல்ல முடியாது. பட் போனாலும் சேஃபாக இருங்க, உங்கள் ஃபேமிலி சேஃபாக பார்த்துக்கோங்க. ஏன்டா இந்த ஒரு மாதம் கேப்னு கேட்கலாம். பழைய வீடியோ எல்லாமே மொபைல் எடிட் பண்ணுது அண்ட் இந்த வீடியோ வந்து லேப்டாப்பில் எடிட் பண்ணுது. எஸ், கொஞ்சம் கற்றுக்க லேட் ஆகிடுச்சு. அண்ட் மோர் ஓவர் நம்மகிட்ட அடுத்து போடுறதுக்கு வீடியோஸ் இல்லை. பிகாஸ் அதுக்கு அடுத்து லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ லாக்டவுனில் என்னடா பண்ண போகிறேன்னா, நான் புதுசாக வாங்கியிருக்க லேப்டாப்போட பீரோல் அண்ட் அது போக டுட்டோரியல்ஸ், எடிட்டிங் டுட்டோரியல்ஸ்லாம் அப்லோட் பண்ணுறான்னு இருக்கேன். அதுக்கும் சேர்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ லாக்டவுன் முடிஞ்சோடனே திருப்பி நம்ம ட்ராவல் vlogsல வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே லேட் பண்ண வேணாம். லெட்ஸ் கெட் soaked with my dirt. ஆல்மோஸ்ட் வி ரீச். நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வாலினோக்கம். வாலினோக்கம் ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்கிற ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் ஒரு சின்ன ரிமோட் வில்லேஜ். இந்த ரிமோட் வில்லேஜில் என்ன இருக்குன்னா, 2 கண்டெய்னர் ரூம்ஸ் இருக்குது. இந்த ஏரியா வந்து ப்ரைவேட் ஏரியா. இதோட பேர் வந்து ஹிடன் பேரடைஸ். இந்த இடத்த எப்படி ரீச் ஆகணும்னா, மதுரையிலேருந்து 150 கிலோமீட்டர்ஸ் தான். ஹைவேலேருந்து ராமேஸ்வரம் கட்டி எடுத்த உடனேமே ஒரு ரைட் வரும் வாலினோக்கம்னு. அதில் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா வாலினோக்கம். கரெக்டாக ஊருக்கு ஒரு 4 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு ரைட் கட் வரும். அதில் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஹிடன் பேரடைஸ் வந்துடலாம். ஸோ ஜஸ்ட் திங்க், இன்றைக்கி நைட் நம்ம கண்டெய்னர் ரூமில் தான் தங்க போகிறோம். அது பீச்சை ஒட்டி. இந்த இடத்தோட அழகையும் கண்டெய்னர் ரூமை பற்றியும் பார்த்துடலாம். ஓகே, இப்போ எப்படி நான் நிப்பாட்ட வைக்க போகிறேன்? A few minutes later. கல் வைக்கணுமே நான் நிற்கிறதுக்கு. கல் வைக்கணுமா? ஆமாம். இந்த கல்லை வச்சுருங்களா? எந்த ஊர்ண்ணே? மதுரைண்ணா. தேங்க்ஸ்ண்ணா. ஸோ எஸ், இதுதான் அந்த 2 கண்டெய்னர் ரூம். ஒரு கண்டெய்னர் நான் புக் பண்ணியிருக்கேன். இன்னொரு கண்டெய்னர் வந்து கேட்டேன், யாருமே இன்றைக்கி புக் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம மட்டும்தான் இருக்க போகிறோம். வேறு யாருமே கிடையாது. நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம். அந்த ரூம் தானா? நான் எடுத்திருக்க கண்டெய்னர் வந்து 2 பேர் தங்குறது. பக்கத்து கண்டெய்னர் வந்து 2 பெட் இருக்கும், 4 பேர் தங்கிக்கலாம். உள்ளே போனால் ஒரு பெட்ரூம், ஏசி, ஒரு பாத்ரூம், விண்டோக்கு வெளியில் பால்கனி. அங்கேருந்து வியூக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். ஹோ அபவுட் ஈவினிங் ரைட் காய்ஸ்? திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் எவர் சோலோ ட்ரிப். இது வரைக்கும் தனியாக எங்கேயுமே போனது கிடையாது. லைஃப்பில் எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணணுன்னு நினைக்கிறேன். ஹோம் வந்து நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன். ஸோ அங்கே தனியாக இருக்கிறது மேட்ரு இல்லை. இந்த மாதிரி ஒரு தெரியாத இடத்துக்கு நம்ம கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி எப்போ வெளியில் வரோமோ அப்போ தான் நம்மளை பற்றி நிறையா தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த இடத்துல தங்குறதுக்கு எவ்வளோ ஆச்சு, 3 வேளை எனக்கு என்னென்ன ஃபுட்ஸ் கொடுத்தாங்கன்றது இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஸோ ரூம் மெயின்டைன் பண்ணுற அந்த அண்ணனும் எனக்கு டின்னர் கொடுத்துட்டு கிளம்பிட்டு வரோம். ஸோ நம்ம ஹோல் நைட்டும் தனியாக தான் இருக்க போகிறோம். ஓப்பனாக சொல்லிடுங்கண்ணா, ஏதாவது இருக்கான்னு கேட்டேன். அவர் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த நைட்டு நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். ஸ்டார் லேப்ஸ் அண்ட் சன்ரைஸ்க்கு போயிடலாம்.
பீப்புள்ஸ். இந்த அண்ணன் காலையிலே வந்துட்டு வாலினோக்கம்ல வந்து மீன் ஏலத்துக்கு விடுவாங்கன்னு சொன்னாங்க. அந்த மீன் ஏலத்துக்கு எடுக்கிறது பொறுத்து தான் சுற்று வட்டாரத்திலேயே இருக்க மீன் விலை வந்து நிர்ணயமாகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஐயோ இறங்கி தான் ரோடு அந்த அப்பா சரியான பற்றி அப்பாடி. தேங்க் காட் இந்த அண்ணனை கூட கூட்டிகிட்டு வந்தனால மட்டும்தான் என் வண்டியை வெளியில் எடுக்க முடிஞ்சிச்சு. இந்த அண்ணன் தூக்குறப்போ நான் கரெக்டாக ஆக்சிலேட் பண்ணனால மட்டும்தான் வண்டி வெளியில் வந்துச்சு. தனியாக வந்திருந்தேன்னா கண்டிப்பாக மாட்டியிருப்பேன். ஸோ இது லேட் பண்ணிருச்சாங்க. ஏலம் முடிஞ்சிருச்சு என்னன்னு வேறு தெரியல, போய் பார்க்கலாம். ஆஸ் ஐ செட் ஏலம் முடிஞ்சிருச்சு. பட் பக்கத்தில் ஒரு ஷிப் மாட்டி அதை உடச்சதா சொல்லி சொன்னாங்க 1995. அந்த இடத்தையே அதை போய் பார்க்கலாம். ஸோ திஸ் இஸ் த பிளேஸ். இங்கே தான் அந்த கப்பல் மாட்டி உடச்சிருக்காங்க. உள்ளே இறங்கி ஆக்சுவலாக ஷூட் பண்ணலாம். பட் பக்கத்தில் இருக்க ஃபேக்ட்ரியில் இருக்க ட்ரைனேஜ் எல்லாமே இங்கே தான் கலக்குது. ஸோ ஐ டோன்ட் வாண்ட் கெட் இன். ஆக்சுவலி நம்ம இன்ஜினியர் இப்போ அந்த இடத்துல இருக்க பார்ட்ஸை கண்டுபிடிக்கலாமா? அது வந்து இன்ஜின் பிளாக், அதுதான் மிட் பார்ட் ஆஃப் த இன்ஜின். என்னென்ன சொல்கிறோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. Everything you said we already knew, more or less. ஸ்னார்க்லிங் என்னோடய பிளான்லே இல்லை. பை லக் எனக்கு கிடச்சது தான் ஸ்னார்க்லிங். பிகாஸ் நான் ஒரு ஆளாக போயிருந்தேன். இந்த இடத்தோட ஓனர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு ஆளுக்காக நான் வர முடியாது, நான் வந்தால் மட்டும்தான் ஸ்னார்க்லிங், அட்லீஸ்ட் குறைஞ்சது 4-5 பேர் அது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதை நான் இன்க்ளூட் பண்ணாமல் தான் போயிருந்தேன். என் லக்குக்கு நான் போகிறப்போ ஒரு ஃபேமிலி பார்த்தேன். அவங்ககிட்ட கேட்ட ஸ்னார்க்லிங் பண்ணலாமான்னு சொல்லி அவங்க ஓகே சொன்னாங்க. ஸோ அவங்களோட ஜாயின் ஆகிட்டு ஓனருக்கு கால் பண்ணி ஸ்னார்க்லிங் பண்ணேன். இங்கே மொத்தமாக தங்குறதுக்கு எவ்வளோ ஆச்சுன்னா, பெர் ஹெட்டுக்கு 3000 சார்ஜ் பண்ணுறாங்க. 3 times ஃபுட் உங்களுக்கு அவைலபிளாக வந்துடும் அவங்கக்கிட்ட இருந்தே. அண்ட் ஃபுட்ஸ் எல்லாமே பக்கத்து கிராமத்தில் இருந்து தான் வருது, இங்கேருந்து வரதில்லை. ஸோ அதனால தான் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி. சீசனை பொறுத்து ரேட்டு குறையும் கூடும். அண்டு நான் போகிறப்போ 3000 அண்ட் நெகோசியேட் பண்ணேன், அது உங்கள் திறமையை பொறுத்து. ஃபுட்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா, எனக்கு போனப்போ ஆஃப்டர்நூன் சிக்கன் பிரியாணி வித் சிக்கன் கிரேவி கொடுத்தாங்க. நைட் வந்து சிக்கன் ஸ்டஃப்டு பரோட்டா வித் சிக்கன் ஆனியன் கிரேவி கொடுத்தாங்க. அண்ட் நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆஸ் யூஸ்வல் தோசை பூரி, அது நம்ம இஷ்டம். அண்ட் லன்ச்சு இல்லை டின்னர் உங்களுக்கு பிடிக்காட்டி சிக்கன் பிடிக்கலையோ இல்லை வெஜிடேரியன்ஸோ, ஸோ அதுக்கேற்ற மாதிரி சேஞ்சும் பண்ணிக்கலாம். இட்ஸ் கம்ப்ளீட்லி அவர் விஷ். இங்கே நான் எந்த பிளாஸ்டிக்கும் பார்க்கல. ஸோ கீப் இட் க்ளீன். ஓடுங்க. Bye bye. See you all in my next B-roll and editing tutorials. This is Amuthu. Bye peoples. எங்கே கற்றுக்கிறது? பார்க்க மட்டும்தான் முடியுது. அப்படியே கற்றுக்கிட்டாலும் எப்படி போகிறது? அங்கே கவரதுக்கு காசு இல்லையே. எடிட்டிங் கற்றுக்கொண்டு பேசாமல் நாமளும் ஒரு பாத்ரூம் சுற்றுலா பண்ணிட வேண்டியதான். நம்ம யார் வம்புக்கும் போகிறதில்ல, யார் தும்புக்கும் போகிறதில்ல. நம்ம உண்டு, நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.